இந்த ஒரு டிஷ்ஷை ட்ரை பண்றதுக்காக வாரத்துல 6 நாள் வெயிட் பண்ணி 7வது நாளும் கிடைக்காம பல்பு வாங்கின நாட்கள்லாம் உண்டு. அது என்ன டிஷ், அது எங்க கிடைக்குதுன்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபாலோவையும் லைக்கையும் போட்டு விட்டுருங்க. அண்ட் இது ஒரு செம்ம டிமாண்டான மேட்ரு, சோ நோட் பண்ணிக்கோங்கடா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ். சோ இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்ன்றத கடைசியில சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த டிஷ்ஷோட நேம் சொல்றேன். அதுதான் நாசி லீமாக். எப்பனா போடுவீங்க இதை? இது ஒன்லி ஆன் சாட்டர்டே ஸ்பெஷல் சொல்லியாது. ஏன்னா இது ரொம்ப ஹைலி டிமாண்டான ஒரு ஃபுட், இது யூனிக்கான ஃபுட். சோ இதுல உங்களுக்கு என்ன வரும்னு பாத்தீங்கன்னா, கோகனட் மில்க்ல செஞ்ச ரைஸ், எக், சிக்கன் விங்ஸ், அப்புறம் சிங்கப்பூர்ல இருந்து இம்போர்ட் பண்ண ஆன்சோவிஸ், பீனட்ஸ், அதுக்கப்புறம் ஒரு சூப்பரான சம்பல் சாஸோட கொடுப்பாங்க. அந்த சம்பல் சாஸோட எடுத்து அந்த பீனட் ஆன்சோவிஸையும் வச்சு சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பா இந்த டிஷ்ஷுக்கு நீங்க ஸ்லேவ் அடிச்சு சொல்றேன். ஒரே ஒரு வருத்தமான விஷயம் என்ன பாத்தீங்கன்னா, இது சனிக்கிழமை தான் கிடைக்கும். அண்ட் கிடைக்கும் இடம் அபாங்கராஜு நாசி கோரிங் அண்ணா நகர். சோ வந்தீங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு தயவு செஞ்சு போகலாதீங்கடா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ். Information is well